அன்பான ஜெம் டிவி நேயர்களுக்கு இனிய ஆரோக்கிய காலை வணக்கம். நாம் இன்றைக்கி உங்களுடைய குரட்டை அப்படிங்கிற வியாதியை விரட்டி அடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியை பார்க்க போகிறோம். உங்களுடைய கை விரல்களில் இருக்கக்கூடிய இந்த நடு விரல் இருக்கு இல்லையா, இதை சாதாரணமாக இப்படி வச்சுக்க வேண்டியது. பாருங்கள், சாதாரணமாக இப்படி எல்லா விரலையும் இப்படி மடிக்கிறோம். மடிச்சுட்டு இந்த நடு விரலை மட்டும் இப்படி நல்லா வச்சுக்கிறோம். இந்த நுனி பகுதி இருக்கு இல்லையா, இதை வச்சு மூக்கினுடைய இந்த சைடில் ஒரு மசாஜ் மாதிரி நல்லா ரொட்டேஷன் கொடுக்கணும். 21 முறை நல்லா கிளாக் வைஸில், ஆன்டி கிளாக் வைஸில். அதே போல் இடது கையிலையும் சாதாரணமாக விரல்களை மடித்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அப்படி வச்சு இந்த நுனி பகுதியை வச்சு கிளாக் வைஸில் 21 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 21 டைம்ஸ். இப்படி நீங்கள் உங்களுடைய மூக்கில் அந்த மூக்கினுடைய தண்டுக்கு பக்கத்தில் நீங்கள் பயிற்சி கொடுத்தா என்ன ஆகும், மசாஜ் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய மூச்சு இயல்பாகும். உங்களுடைய நுரையீரலுக்கு தேவையான முழுமையான ஆக்சிஜனை இழுக்கக்கூடிய தன்மைக்கு உங்களுடைய நாசில், அதாவது மூக்கினுடைய உள்பகுதி இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் இந்த மூக்கு துவாரம் தான் எல்லோரும் பெருசாக பார்க்குறீங்க. ஆனால் இதனுடைய நல்லா இந்த அழுத்துனா சாஃப்ட் ஆகுது இல்லையா, மூக்கினுடைய இந்த தண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தசை பகுதியை அழுத்தி கொஞ்சம் மேலே கொஞ்சம் இப்படி கன்னத்தோடு இப்படி நீங்கள் சாதாரணமாக கொண்டு போய் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு எலும்பு இருக்கும், கரெக்டாக கண்களுக்கு கீழே இப்படி வரும். அந்த எலும்பினுடைய அந்த இடத்துல இப்படி மூக்கில் நடுவில் வச்சு பாருங்கள், அழுத்தி பாருங்கள், ரொம்ப மூக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே இந்த நுனி பகுதியெலாம் அமுக்குங்க, இதெல்லாம் ரொம்ப அழுத்துனா நல்லா அமுங்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போய் பாருங்கள், இந்த இடத்துல அந்த தண்டு கரெக்டாக மூக்கினுடைய அந்த சின்ன துவாரம் வரக்கூடிய இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ஓட்டை ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வழியாக தான் நம்ம உடம்புக்கு இவ்வளோ பெரிய உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் போகக்கூடிய சின்ன துவாரம் இருக்குது. அந்த துவாரத்துக்கு நம்ம அதிகமான கஷ்டத்தை கொடுக்காம இயல்பாக ரொம்ப சாதாரணமாகவே நம்ம கவனிக்கலையோ உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம பகலில் ஒரு 16 மணி நேரம் கண்களை திறந்து வாழ்க்கையினுடைய பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நடமாடிக்கிட்டு இருக்கோம், பேசுகிறோம், சிரிக்கிறோம், எவ்வளோ விஷயங்களை பண்ணுறோம். அதே சமயம் நல்லா ஓய்வு எடுக்கிறதுக்கு நைட்டு 8 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம்னு தூங்குகிறோம். அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது செய்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா, தூங்கும்போது நாம் எந்த விஷயத்தையும் செய்கிறதில்ல. நம்மளுடைய உடல் அசையாமல் அப்படியே டெட் பாடின்னு சொல்லுவாங்க, செத்த சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சவம் ஒரு பிணம் எப்படி படுத்துருக்குமோ அசையாமல், அந்த மாதிரி நம்ம படுத்து தூங்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம மூச்சை இழுக்கிறத பற்றி கவனிக்கிறோமா, மூச்சை விடுறத பற்றி கவனிக்கிறோமா, இல்லை ஹார்ட் பீட் எப்படி இருக்குன்னு கவனிக்கிறோமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பேஷண்ட், ஒரு நோய் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு வியாதிஸ்தருக்கு என்னென்ன உணர்வுகள் இருக்குமோ அந்த மாதிரி ஏதாவது உணர்வுகளோடு இருக்கமா? கிடையாது. தூங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக தூங்குகிறோம் இல்லையா? அப்போது அந்த நேரத்தில் கூட நாம் இந்த மூக்கினுடைய இதை சரியாக வச்சுக்கலைன்னா நமக்கு அந்த தூக்கம் கூட வராது. ஏன்? அந்த நோஸில் நம்ம நடக்க வேண்டிய சுவாசத்தை நம்ம தடை பண்ணுறோம். பகலில் இருக்கக்கூடிய அந்த 16 மணி நேரத்தில் தூசியிலே இருக்கும். மூக்குக்கு அதிகமான சேஃப்டி எதுவும் கொடுக்கறதில்ல. தூசி இருக்கக்கூடிய இடத்துல தூசிலாம் உள்ளே போகுது. ரொம்ப பசங்க இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வண்டியில் போகும்போது வேகமாக போவாங்க. இந்த தூசியினுடைய காற்றத்தில் சாதாரணமாக ரோட்டில் போகும்போது, அது சென்னை, கோயம்புத்தூர், இல்லை மதுரை, திருச்சி, இந்த மாதிரி சேலம், ஈரோடு, இந்த மாதிரி பெரிய பெரிய மாவட்டங்களெல்லாம் பார்த்திங்கன்னா மக்களுடைய நடமாட்டம், வண்டி பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். டிராஃபிக் அதிகமாக இருக்கும்போது அந்த டிராஃபிக் தகுந்த மாதிரி தூசியினுடைய பறக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். அந்த தூசியில் என்ன கலந்துருக்கு, இல்லை என்னென்ன கெட்டதெல்லாம் உள்ளே இருக்குது, அதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. எத்தனையோ இடங்கள்லேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, வீடுகளை இடிக்கிறாங்க, கட்டுறாங்க, எவ்வளோ பொருள்களை உடைக்கிறாங்க, எவ்வளோ காற்றுல எவ்வளோ மாசு கலந்துருக்கு. அது எல்லாமே அந்த தூசியில் தான் இருக்கும். நீங்கள் போகும்போது, வண்டியில் போகும்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், வண்டியிலேருந்து, லாரியிலேருந்து, கார்லேருந்து வரக்கூடிய புகை, அந்த புகையெல்லாம் நீங்கள் அந்த மூக்கினுடைய சின்ன துவாரம் வழியாக போக வேண்டிய ஆக்சிஜனுக்கு பதிலாக தூசிலாம் உள்ளே போகும்போது என்ன ஆகும்? அப்போ உங்களுக்கு நுரையீரலில் போய்ட்டு உங்களுக்கு பல வியாதிகள் உருவாகாமல் என்ன செய்யும்? இப்படி நம்மளை சுற்றி பல விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் நம்ம எதுவுமே கவனிக்கிறதே இல்லை. இந்த மாதிரிலாம் நம்ம கவனிக்காமல் இருக்கிறதுனால
நைட்டு தூங்கும்போது நம்மளை அறியாமலே இந்த சின்ன ஓட்டை வழியாக நடக்க வேண்டிய ஆக்சிஜன் போகாமல் உங்களை அறியாமலே வாயை திறந்துடுவீங்க. வாய் வழியாக அதிகமாக பிராணசக்தியை இழுக்கிற மாதிரியும் கார்பன் டை ஆக்சைடை வாய் வழியாகவே வெளியே விடுற மாதிரியும் நீங்கள் பழகிடுவீங்க. இன்னொன்று, பகலில் பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, எப்போயுமே ஒருத்தவங்க பேசும்போது ஆன்னு வாயை திறந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க, இல்லைன்னா வாயை திறந்தே வண்டி ஓட்டுறவங்க, வாயை திறந்தே எந்த ஒரு வேலையில் இருக்கும்போதும் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, வாயை திறந்தே இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் வாயை திறந்தே வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த குறைபாடு உண்டு. இந்த குரட்டை அப்படிங்கிற வியாதியை குணப்படுத்துறதுக்கு உலகத்தில் யோக கலை பயிற்சியை தவிர வேறு எந்த பயிற்சியிலையும் முழுமையான தீர்வு இல்லவே இல்லை. அதுலேயும் இந்த மசாஜ் பண்ணுற ஒரு மெத்தட் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நைட்டு தூங்க போகிறீங்களா, தூங்க போகிறேன்னு டிசைட் பண்ணோன்னா கண்களை மூடிட்டு வலது கையில் இப்படி சாதாரணமாக மடிச்சிங்களா, நடுவரில் இப்படி எடுத்துகிட்டு இயல்பாக வச்சு நல்லா இயல்பாக அப்படி நல்லா ஜாலியாக 21 முறை சூப்பராக செஞ்சுட்டு கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸில் அதே மாதிரி இடது பக்கத்துக்கு இடது மூக்கு பக்கமாக வச்சு நல்லா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் செஞ்சுட்டு தூங்கி பாருங்கள். அன்றைக்கி நைட்டு நீங்கள் அவ்வளோ அற்புதமாக தூங்கியிருப்பீங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஒரு ரெக்கார்டர் வச்சுக்கோங்க. நீங்கள் கொரட்டை விடக்கூடியவங்களாக இருந்தால் அந்த அளவு குறைஞ்சிருக்கும். இல்லைன்னா உங்கள் கூட பக்கத்தில் தூங்குறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இல்லைங்க, நீங்கள் ரொம்ப நேரம் கொரட்டே இல்லாமல் இருந்தீங்க, நல்லா இயல்பாக தூங்குனீங்க அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டெல்லாம் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கே தெரியும் யாரெல்லாம் கொரட்டை விடுறாங்களோ அவங்களுக்கு முழுமையான தூக்கம் இருக்காது, அவங்களுக்கு ஆரோக்கியமான உடல் இருக்காது. வயிறு ஊப்பிக்கிட்டே இருக்கும், உடம்பு எடை கூடிக்கிட்டே போகும். அவங்க உடம்புல ஃபேட்டுங்கிற கொழுப்புங்கிறது அதிக கொழுப்புங்கிறது இருக்க தான் செய்யும். பல வியாதிகளில் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. தயவுசெய்து இதை கவனிங்க, இந்த பயிற்சியை செய்யுங்க. செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். வலது கையில் சாதாரணமாக இப்படி வச்சு நடுவரில் மட்டும் இப்படி வச்சுக்கோங்க. வலது பக்கத்தில் நல்லா அந்த குலுக்கி பக்கத்தில் வச்சுக்கோங்க. மசாஜ் பண்ண ஆரம்பிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21. அப்படியே ரிவர்ஸில் வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21. அதே போல் இடது கையில் நல்லா மடிச்சுக்கோங்க. விரல்களை நடுவிரலை மட்டும் நிதானமாக வெளியே கொண்டு வந்து நல்லா இடது பக்கத்தில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21. ரிவர்ஸில் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21. அவ்வளோதான். இதை செஞ்சு பாருங்கள். மூச்சும் இயல்பாக இருக்கும். அதே சமயம் ஆக்சிஜன் உள்ளே போகிறதும் இயல்பாக போகும், வெளியே இயல்பாக வரும். மூக்கடைப்பு, ரன்னிங் நோஸில் சிரமப்படுறவங்க, இந்த மாதிரி தொடர் தும்மல் சிரமப்படுறவங்களுக்குலாம் நல்ல ரெமெடியாக இருக்கும். செஞ்சு பார்த்து வாழ்க்கையை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. குரட்டைங்கிற வியாதியை நீங்களே ஈஸியாக விரட்டி அடிக்கலாம். எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை. மீண்டும் இதே போல் நல்ல ஆசன பயிற்சியோடு நாளை சந்திப்போம்.